Prestige வழங்கும் டைனிங் டேபிள். ஹாய், நான் உங்க ராஜேஸ்வரி. Prestige present டைனிங் டேபிள் co-sponsored by ஆச்சி மசாலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து green peas mushroom fried rice. எப்படி பண்றது பார்க்கலாம் வாங்க. Green peas mushroom rice செய்ய தேவையான பொருட்கள்: mushroom, பட்டாணி, tomato, onion, ginger garlic paste, புதினா, coriander powder. Green peas mushroom fried riceக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. வாங்க சமைக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொஞ்சமா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம் தேவையான அளவு. இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். ஏன்னா முன்னாடியே நம்ம இஞ்சி பூண்டு வந்து போட்டுட்டோன்னா அது வந்து ஒரு மாதிரி கரிஞ்சிரும். அந்த டேஸ்ட் வந்து கசப்பு தன்மை வந்துடும் குழம்புல. நிறைய பேருக்கு தெரியாது. எடுத்த உடனே இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகுனா குழம்பு வந்து லைட்டாக கசப்பாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு தான் நம்ம போடுறோம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா சால்ட் ஆட் பண்ணேன்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கிடும். சால்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதும். நிறைய போட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இது குக் ஆகிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து மஷ்ரூமை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைஸ் இருக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு குக் ஆகிடும். இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். முடிஞ்சிருச்சு. இப்போது மஷ்ரூம் எடுத்து போட்டுடலாம். நம்ம மஷ்ரூம் போட்டு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஷ்ரூம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் புதினா போட்டுக்கலாம். புதினா வந்து தேவையான அளவு. கண்டிப்பாக இது போடணும். இது போட்டால் தான் இதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். புதினா மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நான் எல்லா புதினாவுமே போட்டுட்டேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். க்ரீன் பீஸ் நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வேக வச்சுருக்கேன். பட்டாணி வேகும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதில் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு மாதிரி வெறுமனையாக இருக்கும். அது சாப்பிடும்போது டேஸ்ட் இல்லாத மாதிரி. நீங்கள் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஸோ பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து காரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், தனியா பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆச்சி சில்லி பவுடர் அதை சேர்க்க போகிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது வந்து இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு போடுறது நம்ம. இது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். தனியா பவுடர் போட்டு பண்ணுறப்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு போடுறேன். ஆல்மோஸ்ட் டன், ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் நம்ம க்ரீன் பீஸ் அண்ட் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. மிளகாத்தூள் ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. நல்லாவே போனதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. 2 பேர் சாப்பிட்ற மாதிரி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக க்ரீன், இந்த ஒயிட் ரைஸ், ரெட்டு பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. கிட்ஸுங்களும் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. ஏமாற்றி கொடுத்துலாம் நம்ம அவங்களுக்கு சாப்பாடு. இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணி கொடுத்தனா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க பசங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அப்படியே ஒரு அழகாக இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பி விட்டுட்டா க்ரீன் பீஸ் மஷ்ரூம் ரைஸ் ரெடி. லஞ்ச் பாக்ஸில் எடுத்து பேக் பண்ணிடலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. மாதுளம்பழம், கொஞ்சமாக கிரேப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ். ஸோ இது ரெண்டுத்தோட காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி. க்ரீன் பீஸ் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி டேஸ்டியான சிம்பிளான டிஷ்ஷஸ்லாம் பார்க்கணுன்னா சரிகமா டிவி ஷோஸ் தமிழ் யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ராஜேஸ்வரி. ப்ரெஸ்டீஜ் பிரசன்ட் டைனிங் டேபிள், கோ ஸ்பான்சர் பை ஆச்சி மசாலா. பாய்.